welcome back to my channel DhiyasNaturals. இன்னைக்கு நம்ம வந்து bread and dairy milk chocolate வச்சிட்டு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் பண்ண போறோம். சோ வாங்க பண்ணலாம். So friends, இந்த dairy milk chocolate and bread வச்சிட்டு நம்ம இந்த ஈவினிங் ஸ்நாக் பண்றதுக்காக ஃபர்ஸ்டா வந்து நம்ம அந்த bread எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஓரத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரெட்டோட சைடில் இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் போர்ஷன் இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது ரிமூவ் பண்ணலைன்னாலும் பிரச்சனை இல்லை. பட் நமக்கு வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த ஹார்டாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ப்ளஸ் அது வந்து அந்த அளவுக்கு ஸ்பாஞ்சாக இருக்காது இல்லையா, அதனால் நம்ம வந்து ஓரத்தை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரெட் கிராம்ஸ்க்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம் தான். ஸோ எல்லா ப்ரெட்லேயுமே நம்ம இந்த மாதிரி ஓரத்தை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நம்ம வந்து டேரி மில்க் சாக்லேட் தான் எடுக்கணுன்றது கிடையாது. எந்த சாக்லேட் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் அந்த சில்கி டைப்பாக இருக்கும் இல்லையா, அந்த சாக்லேட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்நாக் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதனால தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து ஓரத்தை எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு பீஸ் தனியாக எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இதில் நமக்கு வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு டேரி மில்க் வச்சுக்கலாம். அதாவது இந்த டேரி மில்க் பார்த்தீங்களா, அதை மெல்ட் ஆகிட்டே வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துக்கணும். நமக்கு அந்த மஞ்ச்லாம் எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த லிக்விடாக வராது இல்லையா, அது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி டேரி மில்க் மாதிரி சாக்லேட்னால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு நடுவில் வச்சுட்டு சைடில் கொஞ்சமாக இந்த மில்க் இருக்கு இல்லையா, அந்த மில்க் வந்து கொஞ்சம் அந்த ப்ரெட்டோட ஓரங்கள் எல்லாம் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெட்டோட ஓரத்தில் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெட்டில் நம்ம வந்து கொஞ்சம் இன்னொரு ப்ரெட்டை வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிக் பண்ணணும். அது வந்து ஸ்டிக் பண்ணும்போது அப்படியே ஒட்டிக்கிறதுக்காக தான் நம்ம ஜஸ்ட் வைக்கிறோம். அந்த மில்க் கொஞ்சம் நமக்கு ஊற்றும்போது அந்த சாஃப்ட் ஆகும் இல்லையா அந்த ப்ரெட், அதுக்காக தான். ஸோ கொஞ்சமாக அப்படி எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து எல்லா இடமும் வச்சதுக்கு அப்புறமா அதில் வந்து ஒரு பிரெட் பீஸ் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி சும்மா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணும்போது மேலே இன்னும் கொஞ்சம் மில்க் அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டோன்னா அது நமக்கு வந்து அந்த 4 சைடுமே அப்படியே ஸ்டிக் ஆகிக்கும். அதுக்காக தான். நமக்கு வந்து இது ஸ்டிக் ஆகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த ஸ்டிக் ஆகி இருக்கும்போது அந்த குழந்தைங்கெல்லாம் சர்ப்ரைசிங்காக சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான். ஸோ எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெட் பீஸை வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு சின்ன பீஸ் சாக்லேட் வச்சுட்டு மறுபடியும் மில்க் வச்சுட்டு எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து கீ இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு 4-5 ட்ராப் பட்டர் சேர்த்துட்டு அதை கொஞ்சம் எல்லா இடமுமே நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ தேய்ச்சி விட்டு நம்ம வந்து அந்த ஸ்டஃபிங் வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது சாக்லேட்டை ஸ்டஃபிங்காக வச்சுக்கிற அந்த ப்ரெட்டை வந்து இதில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம வந்து திருப்பி போட்டு எடுத்துக்கணும். ஸோ இப்போ நமக்கு என்ன ஆகும்னா, அந்த ஹீட்லேயே நமக்கு வந்து சாக்லேட் சூப்பராக மெல்ட் ஆகும். ஸோ பாருங்கள், ஓரம் எல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக பொரிஞ்சு வரும்போது நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ திருப்பி போட்டு நம்ம வந்து எடுக்க வேண்டியதான். பாருங்கள், நமக்கு வந்து நல்ல பொன்னிறம் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்குது நமக்கு. ஸோ இதை இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். பிளேட்டில் எடுத்து இன்னொரு செக்ஷன் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நமக்கு வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த செக்ஷன் போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், அந்த சுட்டு எடுத்துட்டேன். சூப்பராக நமக்கு க்ரன்ச்சியாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், உள்ளே நமக்கு வந்து சாக்லேட் சூப்பராக மெல்ட் ஆகிட்டு வரும். பாருங்கள், அது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் இது வந்து பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எஸ்பெஷலி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
நம்ம வந்து சாக்லேட் வந்து அந்த மெல்ட் ஆகிருக்கும் அந்த ஹீட்டில் சாப்பிடும்போது நமக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் என்னோடய சேனல் பற்றி ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். மறுபடியும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.